ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆல் டெக்னிக்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இதை மாதிரி உங்கள் வீட்டில் டேபிள் ஃபேன் ஏதாவது உடஞ்சிருச்சுன்னா அதை ஃபேனை எடைக்கு போட்டு பேர்ச்சம்பளம் வாங்குறத விட அதை சீலிங் ஃபேனாக இப்படி கன்வெர்ட் பண்ணிக்கிறலாம். இன்றைக்கான வீடியோ இதுதான், வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கீழே இருந்தே வந்துடுவோம். பாட்டமில் உள்ள கவரில் 4 ஸ்க்ரூ இருக்கும், அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்கள் டைமை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாட்டம் கவரை ரிமூவ் பண்ணது உள்ளே இப்படி தான் இருக்கும். இந்த சுவிட்சில் 4 வயர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த 4 வயருமே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மோட்டரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 வயர் வரும். ஒரு நியூட்ரல் 3 பேஸ், 3 பேஸுமே 3 டிஃப்ரெண்ட் ஸ்பீடில் ஓடும். அதை நான் லாஸ்ட்டாக செக் பண்ணி காட்டுறேன். ஃபேனோட கவரை இதே மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கு மோட்ரு மட்டும் கிடச்சிச்சு. இப்போ இதில் கீழே இருக்கிற இந்த ஒரு உடஞ்ச பீஸை கழட்டி எடுத்துருவோம். இந்த ஒரு ஸ்க்ரூவை கழட்டி எடுத்திங்கன்னா அது வராது. மேலே ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதையும் கழட்டி எடுக்கணும். மோட்ரு கவரை ரிமூவ் பண்ணதுக்கு இதில் 4 ஸ்க்ரூ இருக்கும். அந்த 4 ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா இந்த சைடில் இந்த 2 கிளிப்பு இருக்கும், அதையும் எடுத்து விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம டேரெக்டாக மோட்டரை மட்டுமே எடுத்தாச்சு. கேசிங்கை ஃபுல்லாக கழட்டி எடுத்தாச்சு. இதில் பின்னாடி ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூ அதில் இல்லை, அதனால் நான் காட்டல. இதில் கீழே இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்க்ரூவை கழட்டி எடுத்துக்கோங்க. பின்னாடி ஒரு கியர் செட்டப் ஒன்று இருக்கும், அதை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு சீலிங்கில் மாட்டுறதுனால டேர்ன் ஆக தேவையில்லை. இதோட பின்னாடி ஒரு கெப்பாசிட்டர் ஒன்று இருக்கும், அந்த கெப்பாசிட்டியை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கியர் செட்டப் நமக்கு தேவையில்லை. இதில் உள்ள கெப்பாசிட்டரை மட்டும் எடுத்து அந்த ஸ்க்ரூவை யூஸ் பண்ணி இதில் ஃபிட் பண்ணிக்கிடுவோம். ஒரு சின்ன காங்கிரீட் கம்பி ஒன்று எடுத்து இந்த டைமென்ஷனில் இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதைத்தான் நம்ம மோட்டரில் ஃபிட் பண்ணி சீலிங்கோட கனெக்ட் பண்ண போகிறோம். மோட்டரையும் கம்பியையும் ஃபிட் பண்ணுறதுக்கு கிளிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்கிட்ட கிளிப்பு இல்லை, இந்த கம்பி தான் இருக்குது. இந்த கம்பியை வச்சு கட்டிக்க போகிறேன். மோட்ரு ரொம்ப வெயிட் இல்லை அப்படிங்கிறதுனால பிரச்சனை இல்லை, இந்த கம்பியை வச்சு கட்டிக்கலாம். இந்த கம்பி இந்த மோட்டர்லேருந்து வரக்கூடிய சாஃப்ட் ஒன்று இருக்குது, அதில் ஒரு சின்ன ஸ்லாட் இருக்குது. அந்த ஸ்லாட்டில் நல்லா வச்சு கட்டிக்கோங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறமா சைடில் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற கம்பியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம இதில் 3 கட்டு போடணும். இந்த வீடியோ கட்டிக்காமல் 3 கட்டு போட்டுக்கோங்க. மேலே உள்ள கட்டு கன்ஃபார்ம் அது சைடில் டேர்ன் ஆகாமல் பார்த்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு மோட்டரை செக் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு போர்டில் பேஸ் நியூட்ரல் எதில் வருது அப்படிங்கிற பார்த்துக்கோங்க. கீழே இருக்கிறது தான் நியூட்ரலில் மோட்டரோட நியூட்ரல் வயரை கனெக்ட் பண்ணிக்கோங்க. மேலே மோட்டரோட ஏதாவது ஒரு வயர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பீடில் ஓடும். அதே மாதிரி வேறு வயரை வச்சு செக் பண்ணி பாருங்கள், அது வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்பீடில் ஓடும். அப்படி 3 வயருமே 3 டிஃப்ரெண்ட்டான ஸ்பீடில் ஓடும். இதில் எது அதிகமாக இருக்குதோ அந்த வயரை மட்டும் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மோட்டரோட கேசிங்கில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல் ஒன்று போட்டுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா மோட்டரோட வயர் அப்புறம் மோட்டரில் கனெக்ட் பண்ணியிருக்க அந்த கம்பி வெளியில் வர்றது இந்த ஹோல் வழியாக தான். அதனால் இதில் ஒரு சின்ன ஹோல் ஒன்று போட்டுக்கோங்க. ஓகே, ஹோல் போட்டாச்சு. இப்போ மோட்டர் தூக்கி அதில் ஃபிட் பண்ணிக்கிறலாம். வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ஆரம்பத்தில் எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. இதை வெளியில் தெரியுது. இந்த கம்பியை தான் நம்ம சீலிங்கோட யூக்லாம்போட கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த சீலிங்கில் இருக்கிற யூக்லாம் இதோட இந்த கம்பியை ஒன்றா பக்கத்தில் வச்சு கிளிப்பை யூஸ் பண்ணியோ அல்லது கம்பியை யூஸ் பண்ணி கட்டிக்கோங்க. என்கிட்ட கம்பி தான் இருக்குது, நான் கம்பி யூஸ் பண்ணி தான் கட்ட போகிறேன். இதை நான் மட்டும்தான் கட்டிக்கிட்டு இருக்கேன், சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கயிறை வச்சு இதை கட்டிக்கிட்டு அப்புறமா கம்பி வச்சு டைட்டாக கட்டிக்கிறோம். நான் முதல்ல சொன்னது அது மோட்ரு சின்னது அப்படிங்கிறதுனால வெயிட் இல்லை, நம்ம கம்பி வச்சு கட்டிக்கலாம். கிளிப்பு தான் தேவையில்லை, நீங்கள் கிளிப் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கிறலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் கட்டும்போது யூக்லாம்பு காட்ட முடியல. ஒரே பக்கத்துலேருந்து வீடியோ எடுத்ததுனால அந்த யூக்லாம் தெரியலை. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த யூக்லாம்போட கம்பியை சேர்த்து வச்சு கட்டணும். பெருசாக அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே, நம்ம இப்போ ஒயர் கனெக்ஷன் கொடுத்துடலாம். ஒயர் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் பிளாக்கு நியூட்ரலோட கனெக்ட் பண்ணிடுவோம். இதில் பேஸ் 3 இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதில் எது ஸ்பீடு அதிகமாக இருக்கோ அந்த ஒயரை மட்டும் விட்டுட்டு மற்ற ரெண்டையும் இப்படி 1 பை 1 கட் பண்ணி இதை மாதிரி டேப் அடிச்சு விட்டுக்கோங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணியே இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். மோட்டர்லேருந்து வரக்கூடிய 3 பேஸில் ஸ்பீடு அதிகமான பேஸ் எடுத்துக்கோங்க. அதை சீலிங் கூட நார்மலாக ஃபேனை கனெக்ட் பண்ணுற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதை நம்ம கீழே ரெகுலேட்டர் போட்டு ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறலாம். ஓகே, ஒயர் கனெக்ஷன்லாம் முடிஞ்சு. இப்போ விங்ஸ் எடுத்து இதில் ஃபிட் பண்ணிடுவோம். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ நம்ம இதை செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.